ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஐலாண்ட் தமிழச்சி. ஸோ இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, ஜமைக்காவில் ஒரு பெரிய ஆக்ரோஷமான மெலிசா ஹரிக்கேன் ஸ்டார்ட் ஆகி ஜமைக்காவை ரொம்பவே டிசாஸ்டர் பண்ணிருச்சு. ஸோ நம்ம ஜமைக்காக்காக கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. நாங்கள் இருக்கிற டர்க்ஸ் அண்ட் கைக்கோஸ் ஐலாண்டுக்கும் வரப்போகுதுன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ பீச் இப்போ இப்படி தான் இருக்குது. ஸோ எப்படின்னு தெரில, நாங்கள் எல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம்.